அடியே பெண்ணே, ஆயிரம் ஆயிரம் கவி சொன்னேன். அத்தனைக்குள்ளும் ஒரு மெய் சொன்னேன். புரியாத புதிர்களுக்கு சாமர்த்தியமாய் விடை சொன்னேன். பறவைகள் கூட மரத்தின் கிளைகளை நம்பி ஒரு நாளும் வாழ்வதில்லை. தன் சிறகுகளை நம்பியே வாழும். தேனீக்கள் கூட தன் கூட்டை யாரும் கண்டறியாத இடத்தில் பார்த்து வைக்கும். நாய்கள் கூட தன் எஜமானிக்கு நன்றிகளை மறப்பதில்லை. விலங்குகளின் குணம் கூட ஒரு நாளும் மாறுவதில்லை. அடியே பெண்ணே, நீ மட்டும் ஏனடி பச்சோந்தியாய் நிமிடத்துக்கு நிமிடம் மாறுகிறாய்?